திருப்புகழ் 644. பாரவிதமுத்த படியிர புலக பயோதர நெருக்குற்ற இடையாலே ஆகளவு தித்தித்த கீத மொழியில் புட்பபான விழியில் பொத்தி விடுமாதர் காரணி குழல் கற்றை மேல் மகரம் ஒப்பித்த காதில் முகவட்டத்தில் அதிமோக காமுகன் அகப்பட்ட ஆசையை மறப்பித்த கால்களை மறக்கைக்கும் வருமோதான் தேரிரவி உட்கி புகா முதுபுறத்தில் தசாசிரனை மர்தித்த அரி மாயஞ்சீர் மருக அத்யுக்ர யானை படும் ரத்ன திரிகோண சைலத்து உக்ர கதிர்காம வீர புனவெற்பில் கலாவி எயினச்சிக்கு இமேகலை இடைக்கொத்தின் இரு தாளின் வேரி மழையில் பச்சை வேயில் அருணக் கற்றை வேல்களில் அகப்பட்ட பெருமாளே அதிமோக காமுகன் அகப்பட்ட ஆசையை மறப்பித்த கால்களை மறக்கைக்கும் வருமோதான் அருணக்கற்றை வேல்களில் அகப்பட்ட பெருமாளே அகப்பட்ட ஆசையை மறப்பித்த கால்களை மறக்கைக்கும் வருமோதான் தேரில் ஏறி வரும் கதிரவன் ராவணனின் அதிகாரத்துக்கு அச்சப்பட்டு உள்ளே புகாத பழமை ஊரான இலங்கையில் 10 தலையுடைய ராவணனை கலக்கி பிசைந்து கடைந்த திருமாலின் சிறந்த மருமகனே, மிக உக்கிரமான யானைகள் எதிர்ப்படும் இயல்புடைய மணிகள் சிதறி கிடக்கும் திருக்கோண மலையில் எழுந்தருள் இருக்கின்ற உக்கிரமுடைய கதிர்காம முருகனே, வீரனே, புனமலையான வள்ளிமலையில் மயில் போன்ற வேட பெண் வள்ளி நாயகியின் மேகலை அணிந்த இடையின் கொத்திலும் 2 அடிகளிலும் வீர புனவெற்பில் கலாபி எயினச்சிக்கி மேகலை இடைக்கொத்தின் இரு தாளின் வேரி மழையில் பச்சை வேயில் அருண கற்றை வேல்களில் அகப்பட்ட பெருமாளே, வள்ளிநாயகியின் மேகலை அணிந்த இடையின் கொத்திலும் 2 அடிகளிலும் நறுமணம் கமழும் மேகம் போன்ற கூந்தலிலும் பசுமையான மூங்கிலை போன்ற தோள்களிலும் சிவந்த ஒளி கூட்டத்தை கொண்ட வேல் போன்ற கண்களிலும் சிக்கிக் கொண்ட பெருமாளே, பாரமானதும் முத்துச்சரம் அணிந்ததும் சந்தனம் பூச பெற்றதும் புலகாங்கிதம் உடையதும் அழகியதுமான கொங்கைகளால் நெருக்கப்படுகின்ற இடையாலும் வெள்ளப்பாகை போன்று இனிக்கும் இசை மொழியாலும் மலர் அம்பை போல் தேய்க்கும் கண்களாலும் பார்ப்பவர் மனக்கண்ணை மூடி விடுகின்ற மங்கையரின் மேகம் போன்ற கூந்தல் கற்றையாலும் மகரமீன் போல் அலங்காரமுடைய காதணியாலும் முகத்தாலும் மிகுந்த மோகம் கொண்ட காமியான நான் சிக்கி கிடந்த ஆசையை அடியுடன் மறக்கச் செய்த நின் திருவடிகளை மறக்கவும் முடியுமோ? முடியாதல்லவா? காமுகன் அகப்பட்ட ஆசையை மறப்பித்த கால்களை மறக்கைக்கும் வருமோதான் கால்களை மறக்கைக்கும் வருமோதான் முடியாது. உன் திருவடிகளை என்னால் மறக்க முடியுமா? முடியாது என்றவாறு